வணக்கம் மக்களே, இந்த மாதிரி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா டாப் 5 பெஸ்ட்டு ஃபேன் பேஸ் வேப்ளேடர்ஸ் அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 5வது இடத்துல யார் இருக்கிறான்னு கேட்டிங்கன்னா இவர் ஸ்மைலை பார்த்தாவே போகிற எல்லாம் அந்த மாதிரி ஒரு நம்மளோட லூயி ஷிரோஷாகி தான். இவர் பேர் சொன்னவே எல்லாத்துக்கும் தெரியுங்க, அந்த லெவல் ஃபேமஸ். இவரை பற்றி அதிகமாக சொல்ல வேணாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் இவரை பற்றி தெரியும். இவர் ஒரு மாஸ் பிளேடுன்னு சொல்லி இவரோட பிளேடு வந்து ரேஜிங் லாங்கினஸ். இது நம்ம ஸ்பாக்கிங் எபிசோடோட பேர் கைஸ். இது ரேஜிங் அப்புறம் தான் இதோட மெயின் அட்டாக்னு சொல்லலாம். இது அட்டாக்கை யூஸ் பண்ணி எல்லா பிளேடையும் உடச்சி எடுத்துக்கிறான்னு சொல்லலாம். அந்த பவர்னே சொல்லலாம். நம்ம 4வது இடத்துல இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச, எனக்கும் அந்த பேரை ரொம்ப பிடிக்கும். யாருன்னு இதுக்கு முன்னாடி பிஜிஎம் போட்டே போகலாம் கைஸ். வாங்க டாடா அதான் நம்ம ஃப்ரீ டே ஹோயா. இவர் செகண்ட் எபிசோடில் தான் ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆகிருப்பார். அதில் ஃபஸ்ட்டு வந்ததே 2வது எபிசோடில். அதுலேருந்து எல்லாத்துக்கும் இவர் பெரிய ஃபேன்னே சொல்லலாம். இவருக்கு இருக்கிற ஃபேன் பேஸ் வேறு எந்த பிளேடுக்கும் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ அவ்வளோக்கு இல்லைன்னா செகண்ட் சீசன்லேருந்து இப்போ 4th சீசன் வரைக்கும் GT சீசன் வரைக்குமே இவருக்கு அவ்வளோ ஃபேன் பேஸ் இருந்துச்சுன்னு சொல்லலாம். இவரோட பே என்னென்னு கேட்டிங்கன்னா மிராஜ் ஃபாஃப்னியர். இது என்கிட்ட நானும் இந்த பே தான் நான் ஃபஸ்ட்டு வாங்கின பேன்னு சொல்லாங்க. இது ரொம்ப சூப்பரான பேன்னு சொல்லலாம். நான் லான்ச் பண்ணாலே எல்லா பேயும் ஈஸியாக தோக்கடிச்சுன்னு சொல்லலாம். அந்த லெவலில் பவர்ஃபுல் பிளேடர்னே சொல்லலாம். அடுத்த நம்ம 3வது இடத்துல இருக்கிற யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச, ரொம்ப பிடிக்க எல்லாத்துக்கும் இந்த பிளேடரை. இவர் பேரை சொன்னாவே எல்லோரும் அப்படி இது பண்ணுவாங்க. இவர் ஒரு சீசனில் வரலைன்னு சொன்னோன்னே அந்த லெவல் கொந்தளிச்சாங்கன்னு சொல்ல ஃபேனு பேஸு. இப்போ வாங்க 3வது இடத்துல இருக்குது யான்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஷூக்கோரனாய். எனக்கு பிடிக்கும் இந்த பிளேடரை. ஒரு செம்ம பிளேடர்னு சொல்லலாம். இவர் தான் செகண்ட் இடத்த பிடிச்சிக்கணும். ஏன் அவர் 2வது இடத்த பிடிச்சாருன்னா செகண்ட் பிளேஸை பார்க்கும்போது சொல்கிறேன் கைஸ். அவரோட பிளேடு என்னன்னு கேட்டிங்கன்னா வேர்ல்ட் ஸ்ப்ரைசன். இது ஒரு அட்டாக் டைப் பேன்னு சொல்லலாம் கைஸ். இதுக்கு மொத்தம் நிறையா மோடு மாட்ட முடியாது. எனக்கு பிடிச்சது அட்டாக் தான் கைஸ், அதை தான் சொல்கிறேன். இதுமோட வேர்ல்டு ஸ்பின் தான் இதோட மெயின் அட்டாக்னே சொல்லாங்க கைஸ். வாங்க 2வது இடத்துல இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா டர்போ கிங் நம்ம ஐகர் அக்கபானி. இவரை தெரியாத ஆளே இருக்க முடியாதுன்னு சொல்லாங்க கைஸ். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் வச்சுக்கிட்டு சுற்றிடுறாரு. ஆனால் இவரை ஷாக்கிங் எபிசோட கம்மியாக தான் கற்றுப்பாரு. இருந்தாலும் மாசான ஃபேன் பேஸ் உள்ள இது ஷூக்கோரனா இது இந்த இடத்த பிடிச்சிருப்பாரு. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு சீசன்லேருந்து அரங்காட்டி அவருக்கு இந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இருக்குது. ஆனால் டர்போ எபிசோடு தான் ஹிட்டிங் கொடுத்தங்காட்டி தான் ஒரு 2வது இடத்த வச்சுருக்கிறோம். அதுவும் இல்லாமல் ஷூக்கோரனாய் 2 பேர்த்துக்கு ஒரே அளவு ஃபேன் பேஸ் தான் இருக்குது. 2 இடத்துலையும் 2வது இடத்துல வச்சுக்கணும். ஏன் அவர் வச்சான்னு கேட்டிங்கன்னா டர்போ சீசன் தான் இருக்கிறது ரொம்ப ஹிட்டிங் கொடுத்தனே சொல்ல வேபிளில் அந்த லெவல் ஹிட் கொடுத்தது. இவரோட பிளேடு என்னன்னு கேட்டிங்கன்னா அக்கிலீஸ். இது ஒரு மாசான பேனே சொல்லலாம். ஃபஸ்ட்டு அந்த ப்ரோட்டாகனிஸ்டில் இவர் பேர் தான் பேலன்ஸ் டைப் பேனே சொல்லலாம். இது ஒரு நல்ல பேன்னு சொல்லாங்க. நம்ம ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச நம்ம வால்டாய். இவரை பிடிக்காத ஆளே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் இவரை பிடிக்கும். அந்த லெவலில் மாதம் பிளே. இவரை பற்றி யாரும் சொல்லவே தேவையில்லை கைஸ், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். சரி கைஸ், அதுவும் இல்லாமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிங்க அடுத்து என்ன வீடியோ போகலான்னு. சரி டாடா பாய். அதுவும் இல்லாமல் நம்ம இன்ஸ்டாகிராமை மறக்காமல் போய் ஃபாலோ பண்ணிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், போய் மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க இன்ஸ்டாகிராமில். என்ன வேப்ளேட் எப்போ வரணும் இருந்தாலும் என்ன போஸ்ட் வேணாலும் அதில் போகிறேன் கைஸ். அதை வச்சு நேற்று ஆஷோட பர்த்டேன்னு சொல்ல பர்த்டே விஷஸ் நிறைய பண்ணியிருந்தீங்க. ஓகே கைஸ், சரி பாய் டாடா, see you guys.